வணக்க மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு ஹை ரைஸ் பில்டிங்கை கட்டும்போது ரொம்பவே கேர்ஃபுல்லா கட்டி ஆகணும். அப்படி இல்லைன்னா அந்த பில்டிங்கையே இடிக்க வேண்டிய நிலைமை ஆயிரும். அதுவும் ரொம்பவே அடர்த்தியா இருக்கிற பெரிய பெரிய சிட்டிஸ்ல எல்லா ஸ்ட்ரக்சரல் சேஃப்டியையும் கரெக்டா ஃபாலோ பண்ணி ஆகணும். இன்னைக்கு நம்ம வீடியோல இதுவரை கேமரால பதிவான உலகத்தில் இருக்கிறதுலேயே டாலஸ்ட் பில்டிங் டெமாலிஷன்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்காகவே ஏகப்பட்ட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் காத்துட்டு இருக்கு. இந்த வீடியோவை பார்த்து முடிச்சதும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்க சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான் கோட்டு சூட்டு. நான் உங்க தீபக். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். நம்மளோட முதல் பில்டிங் டெக்சாஸ்ல இருக்கிற சவுத் பாட்ரே ஐலாண்ட்ல அமைஞ்சிருக்கு. இந்த இடம் ஸ்பேஸ் எக்ஸ் கம்பெனியோட புது ஸ்டார்ஷிப் ஃபெசிலிட்டி பக்கத்துல அமைஞ்சிருக்கு. இந்த பில்டிங்கோட ஹைட் மட்டுமே 375 அடி. ஆனா 2009 இந்த பில்டிங் தரமட்டம் ஆயிருச்சு. இந்த பில்டிங்ல லக்ஸரி அபார்ட்மெண்ட்ஸ், ஸ்விம்மிங் பூல், ஜிம், அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற ரெசிடென்ட்ஸுக்கு ஸ்பா ரூமும் டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. ஆனா 2 வருஷத்துக்கு அப்புறம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் பாக்குறாங்க பில்டிங் கடியில ஒரு புது கிராக் ஃபார்ம் ஆக ஆரம்பிக்குது. அதுவும் அந்த ஓஷன் டவரோட சப்போர்ட் காலம்ஸ்ல உருவானதுனால மொத்த பில்டிங்கும் 16 இன்ச்சுக்கு கிரவுண்ட்ல புதைஞ்சிருக்கு. அதனால இந்த பில்டிங் இருக்கிற இன்னொரு நிக் நேம் என்ன அப்படின்னா தி லீனிங் டவர் ஆஃப் சவுத் பாட்ரே. கன்ஸ்ட்ரக்ஷன் டீம் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த கிராக்கை சரி பண்ணிடலாம் நினைச்சாங்க. ஆனா அதுக்குள்ளேயே டேமேஜ் ரொம்ப பெரிய அளவுல ஆயிருக்கு. அதுக்கப்புறம் இன்ஜினியர் சேர்ந்து இந்த ப்ராப்ளத்தை அனலைஸ் பண்ணி பாக்குறாங்க. கடைசி அவங்களுக்கு கிடைச்ச ரிப்போர்ட் என்ன அப்படின்னா ஒருவேளை இந்த பில்டிங்கை ரெனோவேட் பண்ணாங்கன்னா அதுக்குண்டான செலவு ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்கும். அதுக்கு பில்டிங் இடிக்கிறதே பெட்டர்னு முடிவு பண்றாங்க. டிசம்பர் 2009 கண்ட்ரோல் டெமோலிஷன் இன்கார்பரேஷன் சொல்லப்படுற ஒரு பிரைவேட் கம்பெனி இந்த பில்டிங்கை கண்ட்ரோல் பண்ணப்பட்ட என்விரான்மெண்ட்ல பாம் வச்சு தகர்க்கறாங்க. அந்த காலகட்டத்தில் இந்த $75 மில்லியன் பில்டிங் தான் பாம் வச்சு டெமாலிஷ் பண்ணப்பட்ட மிகப்பெரிய கான்கிரீட் ஸ்ட்ரக்சர். இந்த பில்டிங்க்கு பக்கத்துல இருக்கிற எல்லா பார்க்ஸையும் டெமாலிஷ் பண்ற அன்னைக்கு டோட்டலா க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆனா இந்த பில்டிங் உடைஞ்சு விழுறத தூரத்துல இருக்கிற ஹோட்டல்ஸ் அண்ட் ரெஸ்டாரண்ட் இருந்து மக்களால பார்க்க முடிஞ்சிருக்கு. லேண்ட்மார்க் டவர்னு சொல்லப்படுற இந்த பில்டிங்குமே டெக்சாஸ்ல தான் அமைஞ்சிருக்கு. 380 அடி உயரமா இருக்கிற இந்த டவர் ஃபோர்ட் ஒர்த்னு சொல்லப்படுற ஸ்ட்ரீட்ல அமைஞ்சிருக்கு. இந்த பில்டிங்கை முதல்ல 1957 ஓபன் பண்றாங்க. ஓபன் பண்ணும்போது இந்த பில்டிங் தான் டெக்சாஸ்ல இருக்கிறதுலயே உயரமான பில்டிங். அது மட்டும் இல்லாம இந்த பில்டிங்கோட டாப்ல உலகத்துல இருக்கிறதுலயே மிகப்பெரிய ரிவால்விங் டிஜிட்டல் கிளாக் அமைக்கப்பட்டிருந்துச்சு. இந்த பில்டிங்கை கட்டி முடிச்சதுக்கு அப்புறமே மொத்தமா மக்கள் எல்லாருமே ஆக்குபை பண்ணிட்டாங்க. ஆனா 30 வருஷம் கழிச்சு இந்த பில்டிங் அதோட எண்ட் டைமுக்கு வந்திருக்கு. மார்ச் 2000 வருஷத்துல ஒரு மிகப்பெரிய டொர்னாடோ இந்த பில்டிங்கை தாக்குனதுனால இந்த பில்டிங் பெரிய அளவுல டேமேஜ் ஆயிருக்கு. அதனால இந்த பில்டிங்கை டெமாலிஷ் பண்ணியே ஆகணும்னு முடிவு பண்றாங்க. 2006 மிட்வெஸ்ட் ட்ரெக்கிங் கம்பெனி சொல்லப்படுற ஒரு பிரைவேட் கம்பெனி இந்த பில்டிங்கை டெமாலிஷ் பண்றதுக்காக இந்த பில்டிங்க்கு பக்கத்துல இருக்கிற 15 ஸ்ட்ரீட்ஸை மொத்தமா எவாக்குவேட் பண்றாங்க. வெறும் 450 கிலோ வெயிட் இருக்கிற எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் வச்சு ஒரே நிமிஷத்துல லேண்ட்மார்க் டவரை தரமட்டமாக்கிட்டாங்க. AFE டவர்னு சொல்லப்படுற இந்த டவர் 382 அடி உயரமா இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம யூரோப்ல இருக்கிறதுலயே டெமாலிஷ் பண்ணப்பட்ட உயரமான பில்டிங் இந்த பில்டிங் தான். AFE டவர் ஜெர்மனில இருக்கிற பிராங்க்ஃபர்ட் கோத்தை யூனிவர்சிட்டில அமைஞ்சிருக்கு. முதல்ல இந்த பில்டிங்கை பீஸ் பை பீஸ் ஒவ்வொரு ஃப்ளோரா டெமாலிஷ் பண்றதுக்கு முடிவு பண்ணாங்க. ஆனா அதுக்கப்புறம் சுத்தி இருக்கிற மக்களால எக்கச்சக்கமான கம்ப்ளைண்ட் இந்த பில்டிங்கோட லென்த்தி டெமாலிஷன் ப்ராசஸ்ல பண்ணப்பட்டுச்சு. அதனால பாமை வச்சு இந்த பில்டிங்கை உடனே டெமாலிஷ் பண்றதுக்கு முடிவு பண்றாங்க. இந்த பில்டிங்கை டெமாலிஷ் பண்ற பிளான் மட்டுமே நியூஸ் பேப்பர்லயும் மீடியாலையும் உடனடியா பரவிடுச்சு. அதனால இந்த பில்டிங்கை டெமாலிஷ் பண்ணும்போது அத லைவா 2014 30,000 மக்கள் பார்த்திருக்காங்க. ஒரு மிகப்பெரிய சத்தத்தோட அந்த பில்டிங்க்கு சுத்தி இருக்கிற கான்கிரீட் ஸ்கெலிட்டன் ஸ்ட்ரக்சர் முதல்ல டெமாலிஷ் பண்ணப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் சில செகண்ட்ஸ் கழிச்சு பில்டிங்கோட 5th and 17th ஃப்ளோர்ல கோர்னு சொல்லப்படுற மைய பகுதி டெமாலிஷ் பண்ணப்பட்டுச்சு. பில்டிங்கோட ஒரு பகுதி சவுத்ல விழுந்திருக்கு, இன்னொரு பகுதி நார்த்ல விழுந்திருக்கு. டெமாலிஷ் பண்ணதுக்கு அப்புறம் இந்த இடம் ரொம்ப வருஷத்துக்கு காலியா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் கோத்தை யூனிவர்சிட்டியோட ஸ்டூடெண்ட் இந்த இடத்துல ஒரு மாடர்ன் ரெசிடென்ஷியல் அண்ட் ஹோட்டல் டவர் கட்டுறதுக்கு முடிவு பண்றாங்க. அதுக்கப்புறம் தான் 140 வெஸ்ட்னு சொல்லப்படுற இந்த பில்டிங் அந்த இடத்துல கன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்படுது. இந்த புது பில்டிங்ல டாப் ஃப்ளோர்ஸ்ல லக்ஸரி அபார்ட்மெண்ட்ஸ் இருக்கிறது மட்டும் இல்லாம கிரவுண்ட் ஃப்ளோர்ஸ்ல ஃபுல்லாவே ஹோட்டல் ரூம்ஸ் டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. நீங்க இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி கீழ இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிருங்க. இப்போ வாங்க குயிக்கா வீடியோக்குள்ள போயிடலாம். பில்டிங் இன் ஷியான் சிட்டின்னு சொல்லப்படுற இந்த பில்டிங் நவம்பர் 2015 கட்டப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பில்டிங்கோட ஹைட் மட்டுமே 387 அடி. இந்த பில்டிங் இருக்கிற இன்னொரு பேரு கோல்டன் ஃபிளவர் பில்டிங். சைனால அமைஞ்சிருக்கிற இந்த பில்டிங் டெமாலிஷன் தான் அந்த நாட்டுல இருக்கிறதுலயே டாலஸ்டான பில்டிங் டெமாலிஷன். இந்த ஹை ரைஸ் பில்டிங் 1996 கட்டப்பட்டுச்சு. ஆனா ரொம்ப வருஷத்துக்கு இந்த பில்டிங்கை யாருமே யூஸ் பண்ணல. அதுக்கு காரணம் என்னன்னா இந்த பில்டிங்ல ஜின்ஹுவா பார்மசூட்டிக்கல் ஃபேக்டரியால எக்கச்சக்கமான லீகல் கேஸ் போடப்பட்டிருந்துச்சு. கண்டிப்பா இந்த பில்டிங்கை மறுபடியும் ரெனோவேட் பண்றதுக்கு பயங்கரமா செலவாகணும் கால்குலேட் பண்ணாங்க.
அதனால சைனீஸ் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க அப்படின்னா பங்ஜங் எக்ஸ்ப்ளோஷன் கம்பெனி சொல்லப்படுற இந்த கம்பெனியை வச்சு மொத்த பில்டிங்கை டெமாலிஷ் பண்றாங்க. இந்த கம்பெனி பில்டிங்கை சுத்தி 13 அடி ஆழத்துக்கு ஒரு மிகப்பெரிய குழி தோன்றாங்க. அதனால பாம்போட இம்பாக்ட கம்மி பண்ண முடியும். 1.4 டன் அளவுல இருக்கிற எக்கச்சக்கமான டைனமைட்டை வச்சும் 12,000 டெட்டோனேட்டர்ஸ் வச்சும் இந்த பில்டிங்கை சல்லியா நொறுக்கிட்டாங்க. என்னதான் டெமாலிஷன் ப்ராசஸ குயிக்கா பண்ணி முடிச்சிட்டாலும் அந்த இடத்துல 66 அடி உயரத்துக்கு உருவான டெப்ரிஸை கிளீன் பண்றதுக்கு மட்டுமே 70 நாள் ஆயிருக்கு. ஏரியாவை கிளியர் பண்ணதுக்கு அப்புறம் அந்த இடத்துல ஒரு புது கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டுறாங்க. அந்த கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ்ல எக்கச்சக்கமான கடைகளும் ரெசிடென்ஷியல் ஸ்பேசஸும் அமைக்கப்பட்டுச்சு. JL ஹட்சன் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்னு சொல்லப்படுற இந்த பில்டிங் 1911ல கட்டப்பட்டுச்சு. இந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் மிச்சிகன்ல இருக்கிற டெட்ராய்ட்ல அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பில்டிங் டெமாலிஷன் தான் ரொம்பவே லார்ஜ் ஸ்கேல்ல கட்டப்பட்ட பில்டிங் டெமாலிஷன். இந்த பில்டிங்ல இல்லாதது எதுவுமே கிடையாது. கடைகள்ல ஆரம்பிச்சு ஆபீஸ் ஸ்பேஸ் வரைக்கும் எல்லாமே இந்த பில்டிங்ல அமைக்கப்பட்டிருந்துச்சு. பில்டிங்கோட உயரம் மட்டுமே 440 அடி. இந்த பில்டிங்கை ஓபன் பண்ண புதுசுல உலகத்துல இருக்கிறதுலயே இந்த பில்டிங் தான் உயரமான டிபார்ட்மெண்டல் ஸ்டோர். 80 வருஷம் இந்த பில்டிங் சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆனதுக்கு அப்புறம் JL ஹட்சன் டிபார்ட்மெண்டல் ஸ்டோரை 1998ல மொத்தமா டெமாலிஷ் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட 20,000 மக்கள் இந்த பில்டிங்கோட டெமாலிஷனை பார்த்திருக்காங்க. இந்த பில்டிங்ல யூஸ் பண்ணப்பட்ட பாம்போட இம்பாக்ட் ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்திருக்கு. அதாவது சுத்தி இருந்த கடைகள்ல இருக்கிற ஜன்னல் கண்ணாடிகள் எல்லாமே வெடிச்சிருக்கு. அதிர்ஷ்டவசமா இந்த பில்டிங்ல சுத்தி இருக்கிற எல்லாருமே ஏற்கனவே எவாக்குவேட் பண்ணப்பட்டுட்டாங்க. துரதிர்ஷ்டவசமா பக்கத்துல கிராஸ் ஆகி போன ட்ரெயின்ல சில டேமேஜ் ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இதே இடத்துல 912 அடி இருக்கிற ஒரு மிகப்பெரிய டால் ஸ்கைஸ்கிரேப்பரை இந்த ஏரியால கட்ட ஆரம்பிச்சாங்க. கண்டிப்பா இந்த பில்டிங் 2022 எண்ட்ல ஓபன் பண்ணிடுவாங்கன்னு சொல்றாங்க. பிரைட்டன் பாயிண்ட் பவர் ஸ்டேஷன் சொல்லப்படுற இந்த பில்டிங் டெக்னிக்கலா ஒரு பில்டிங் கிடையாது. ஆனா இதோட டெமாலிஷன் ரொம்பவே எபிக்கானது. மாசசூசெட்ஸ் சோமர்செட்னு சொல்லப்படுற இந்த இடத்துல இந்த கோல் பவர் ஃபெசிலிட்டி 1960ஸ்ல ஓபன் பண்ணப்பட்டுச்சு. மே 2017 வரைக்குமே இந்த பிளான்ட் ஆபரேஷன்ல இருந்திருக்கு. பிளான்ட்டை க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறம் இந்த கம்பெனியோட ஓனர் இந்த ஃபெசிலிட்டியை டெமாலிஷ் பண்றதுக்கு முடிவு பண்றாரு. அதுக்கப்புறம் இந்த பிளான்ட்ல இருக்கிற 2 கூலிங் டவரை 2019ல டெமாலிஷ் பண்றாங்க. இந்த கூலிங் டவர் டெமாலிஷன் தான் உலகத்துல இருக்கிறதுலயே டாலஸ்ட் கூலிங் டவர் டெமாலிஷன். அதாவது ஒவ்வொரு டவரோட ஹைட் மட்டுமே கிட்டத்தட்ட 500 அடிக்கு இருந்திருக்கு. அதாவது ட்ரோஜன் நியூக்ளியர் பவர் பிளான்ட்டோட இந்த கூலிங் டவரோட ஹைட் ஒரு சில அடிகள் உயரமா இருந்திருக்கு. ட்ரோஜன் நியூக்ளியர் பவர் பிளான்ட்டை பத்தி உங்களுக்கு தெரியல அப்படின்னா இந்த ட்ரோஜன் பவர் பிளான்ட் தான் 2006ல உலகத்திலேயே முதல்ல தகர்க்கப்பட்ட ஒரு கூலிங் டவர். இங்கிலாந்துல இருந்து எக்கச்சக்கமான மக்கள் பிரைட்டன்ல இருக்கிற இந்த கூலிங் டவரை டெமாலிஷ் பண்றதை பாக்குறதுக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில மாசத்திலேயே அந்த டெமாலிஷன் டீம் அந்த பிளான்ட்ல இருக்கிற எக்கச்சக்கமான வேற இடங்களை டெமாலிஷ் பண்ண ஆரம்பிச்சாங்க. டெமாலிஷ் பண்ணப்பட்ட எல்லா டெப்ரியும் சேர்ந்து வெடிப்பு நடந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய நெருப்பு உண்டாக்கியிருக்கு. அதனால இந்த பில்டிங் டெமாலிஷன் நியூஸ்ல ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுச்சு. மீனா பிளாசான்னு சொல்லப்படுற இந்த பில்டிங்கை கம்ப்ளீட்டா கட்டியே முடிக்கல. ஆனாலுமே மீனா பிளாசா டாலஸ்ட் பில்டிங் டு பி டெமாலிஷ்ட் அப்படிங்கிற பட்டத்தை வாங்கியிருக்கு. இந்த பிளாசால 4 செப்பரேட் டவர்ஸ் அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு டவரோட ஹைட் மட்டுமே 541 அடி. முதல்ல இந்த மீனா பிளாசாவை எப்போ கட்ட ஆரம்பிச்சாங்க அப்படின்னா 2007ல தான். அதுக்கப்புறம் 2012ல கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராசஸை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பில்டிங்கோட ஓனர்ஸ்க்கு நடுவில் ஏற்பட்ட சண்டையால இந்த பில்டிங்கை டெமாலிஷ் பண்றதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. என்னதான் 2014க்கு அப்புறம் இந்த பில்டிங்கோட கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராசஸை மறுபடியும் தொடங்க நினைச்சாலும் ஃபைனான்ஸ் ப்ராப்ளமால மறுபடியும் இந்த பில்டிங்கோட கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராசஸ் அப்படியே நின்னுருச்சு. 2020ல அந்த நாட்டு கவர்மெண்ட் இந்த பில்டிங்கை டெமாலிஷ் பண்றதுக்கு முடிவு பண்றாங்க. இந்த பில்டிங்கை டெமாலிஷ் பண்ணிட்டு அப்படியே விட போறது கிடையாது. ஏன்னா இந்த பில்டிங்கை டெமாலிஷ் பண்றதுக்கு உண்டான காரணமே அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய பிளான் வர போறது தான். அதாவது போர்ட் மீனா ஜயாட்னு சொல்லப்படுற அந்த மொத்த இடத்தையே மறுபடியும் ரீடெவலப் பண்ண போறாங்க. இந்த பில்டிங்கை டெமாலிஷ் பண்ற டீம் யுனைடெட் அரபு எமிரேட்ஸ்ல இருக்கிற அபுதாபில யாருக்கும் எந்த விதமான காயமும் ஏற்படாம ரொம்பவே கேர்ஃபுல்லா பாத்துக்கிட்டாங்க. மொத்த பில்டிங்கையும் சுத்தி இருக்கிற இடங்களையும் அனலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் இந்த பில்டிங்கை சேஃபா டெமாலிஷ் பண்றதுக்கு பிளான் பண்றாங்க. கிட்டத்தட்ட 15,000 கிலோ இருக்கிற எக்கச்சக்கமான பிளாஸ்டிக் எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் வச்சு மொத்த பில்டிங்கையும் தரமட்டமாக்கிடுறாங்க. முதல்ல 3 பில்டிங் இடிக்கப்பட்டுச்சு. 10 செகண்ட் கழிச்சு 4 பில்டிங்கையுமே தரமட்டமாக்கிட்டாங்க. பவர் ஸ்டேஷன் வெஸ்டர் ஹோல்ட்னு சொல்லப்படுற இந்த பில்டிங்க்கு முன்னாடி மீனா பிளாசா தான் நம்பர் 1ல இருந்திருக்கணும். ஆனா இந்த ஃபைனல் டெமாலிஷனை ஹோல்டு பண்ண நாங்க விரும்பல. ஏன்னா இந்த பில்டிங்கோட ஹைட் மட்டுமே 1105 அடி. பவர் ஸ்டேஷன் வெஸ்டர் ஹோல்ட்ல அமைஞ்சிருக்கிற இந்த சிம்னியோட டெமாலிஷன் தான் டாலஸ்ட் கண்ட்ரோல்டு ஸ்ட்ரக்சர் டெமாலிஷன். மீனா பிளாசாவை விட உயரமா இருக்கிற எக்கச்சக்கமான சிம்னிஸ் ஏற்கனவே டெமாலிஷ் பண்ணப்பட்டிருக்கு. ஆனா இந்த வெஸ்டர் ஹோல்ட் சிம்னி தான் இருக்கிறதுலே உயரமானது. இந்த சிம்னி 1981ல ஜெர்மனில கட்டப்பட்டிருக்கு. அந்த மொத்த பவர் ஸ்டேஷனும் கவர்மெண்டால 2005ல டீகமிஷன் ஆகப்படுது. அதுக்கப்புறம் எதிர்பாராத விதமா ஒரு வருஷம் கழிச்சு இந்த சிம்னி அதோட கடைசி விதியை சந்திக்குது. இந்த ஸ்ட்ரக்சரை 2 வேற லெவல்ல வெடிக்க வச்சிருக்காங்க. அதுல ஒரு பாம பாட்டம்லயும் இன்னொரு பாம ஸ்ட்ரக்சரோட மிடில்லையும் வச்சிருக்காங்க. இதை பாக்குறதுக்காகவே சுத்திலும் கட்டுப்படுத்த முடியாத அளவுல கூட்டம் சூழ ஆரம்பிச்சிருச்சு. இதனாலேயே அந்த பில்டிங்கை டெமாலிஷ் பண்ற டீமால அவங்க சொன்ன டைம்ல அந்த பில்டிங்கை டெமாலிஷ் பண்ண முடியல. ரொம்ப சீக்கிரமாவே மொத்த சிம்னியும் பில்டிங் மெட்டீரியல் குப்பையை தவிர ஒன்னும் இல்லாம போச்சு. இன்னைக்கு நம்ம பார்த்ததுல எது உங்களோட ஃபேவரட் அப்படிங்கறத கமெண்ட்ல தெரிவிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே ஸ்கிரீன்ல தெரியுற அந்த ஐகானை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட்ல தெரிவிக்கலாம். இதே மாதிரி இன்னொரு வீடியோல நான் உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, பாய்.